ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தென்றல் டிவிலேருந்து ஒரு நியூ ஷாப்பிங் விளாக் தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, பெங்களூர் சிக்பேட்டையில் இருக்க ஒரு பிக்கஸ்ட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். பாபுலால் அண்ட் சன்ஸ். இவங்களுடைய ஷாப்பில் என்ன வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கன்னா, பெட்ஷீட், டவல்ஸ், பிளாங்கெட்ஸ், கார்பெட், இந்த மாதிரி எல்லா டைப்ஸான ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ பெட் கவர், டவல்ஸ், அந்த டவல்ஸ்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெரைட்டிஸ் நிறையா வச்சுருக்காங்க. அண்டு பிராண்டட் குவாலிட்டிஸில் கொடுத்துட்ருக்காங்க, பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. அண்டு ஹேண்ட் கர்ச்சிப் கொடுக்குறாங்க. அண்டு லைக் கார்பெட் அண்ட் பிளாங்கெட்ஸ், குயின்ஸ் பெட் இது அண்டு எல்லா டைப்பான கர்ட்டன்ஸும் இருக்குது. ஃபேன்சி டைப்பில் இருக்குது. அண்ட் டிஃப்ரெண்டான டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. கர்ட்டன்ஸில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. விண்டோஸ் இருக்குது, 7 feet இருக்குது, 9 feet இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு இங்கே வச்சுருக்க டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு பர்டிகுலராக ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் கூட அவங்களே அந்த ஐடியாஸ் நீங்கள் சொன்னிங்கன்னா அதை கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் இவ்வளோ பெரிய பிக்கஸ்ட் ஒரு கம்பெனிக்கு வந்திருக்கோன்னு சொல்லலாம். பட் இவங்க பார்த்திங்கன்னா ஒரு பிக் டீலர்ஸு. ஸோ நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் ஷாப் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் மேலே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் அட்ரஸ் அண்டு வாட்ஸ்அப் லிங்க்கு அண்ட் எல்லாமே கொடுக்குறேன். ஸோ இந்த ஷாப்போட லொக்கேஷன் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸோ இன்றைக்கி இவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இவங்கள்ட்ட ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குங்க. ஸோ நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணுன்னா கூட நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்கில் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன வெரைட்டிஸ் வேணும், என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு அவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு டீல் பண்ணுவாங்க. வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அண்டு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அதில் ஒரு சில கலெக்ஷன்ஸ்லாம் இவங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஷாப்போட லொக்கேஷன் பார்த்துடலாங்க. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே இருக்கோன்னா, ராஜா மார்க்கெட் எங்கே இருக்குன்னா, அவினி ரோட் சர்க்கிள் நியர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்பேட்டை. லைக் ராஜா மார்க்கெட் எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஃபேமஸான ஒரு பிளேஸு. அண்ட் அங்கேருந்து உங்களுக்கு ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் கேஆர் மார்க்கெட்லேருந்து வரலாம் அண்ட் சிக்பேட்டை வழியாகவும் போகலாம். ஸோ ஜஸ்ட் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்களே லொக்கேஷன் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இங்கே ஒரு குட்டி டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிள் உள்ள கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜூஸ் ஷாப் இருக்குது. இந்த ஸ்ட்ரீட்டோட நேம் பார்த்திங்கன்னா டிஎஸ் லேனு, சிக்பேட் நியர். ஸோ ரொம்ப ஈஸியான லேண்ட்மார்க்குங்க. உங்களுக்கு மெயின் ரோட்லேயே ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நம்ம காமிக்கிற டைரெக்ஷனில் வந்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஜூஸ் ஷாப்லேருந்து ஒரு 2 minutes கூட இல்லைங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ இவங்களுடைய ஷாப் வந்து பார்த்திங்கன்னா 2-3 ஷாப்ஸ் இருக்குது. அதில் ஒரு ஷாப் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன வெரைட்டிஸ் என்னென்ன ப்ரைஸில் இருக்குதுன்னு எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாத பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஷேர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஓன் யூஸுக்கு நம்ம வீட்டுக்கே தேவைப்படும் அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க. அதனால் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய வெரைட்டிஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். நல்ல ஒரு குவாலிட்டியில் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஓன் யூஸ்க்கு வேணும்னா கூட நீங்கள் டேரெக்டாக ஷாப் போய் விசிட் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பல்க் குவான்டிட்டி எடுத்திங்கன்னா இனிமேல் நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ பெங்களூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப் ஒரு டைம் அது விசிட் பண்ணுங்கள். அண்ட் இங்கே வந்து பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய வந்து பிராண்டட் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியில் கொடுக்குறாங்க, அதுதான் மெயின் விஷயம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு எல்லாமே பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்.
single bed cover. Okay. 100 and 500 வரும். Starting price 100 100 and 500. என்ன மெட்டீரியல் சார்? காட்டனா? இது ಸ್ವಲ್ಪ பாலி காட்டன். பாலி காட்டன். இது காட்டன். இது காட்டன். இது காட்டன். டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வேற வேற இருக்கு. கலர்ஸ் எல்லாம் வேற. ஓகே. ஜஸ்ட் சாம்பிள்ஸ் மட்டும் பார்த்தறலாம். இது 1 பிளஸ் 1. ஸ்டார்டிங் 150 ல இருந்து 500. ஓகே. 1 + 1. one bedsheet one pillow cover. ஓகே. பில்லோ கவர். காட்டன் டைப் அல்லவா இது? இது காட்டன். காட்டன். பியூர் காட்டன். பியூர் காட்டன். ஒரு பில்லோ கவர் ஒரு பெட்ஷீட். பில்லோ கவர் ஒரு பெட்ஷீட். ஓகே. எவ்வளவு பிரைஸ் இது? இது ஸ்டார்டிங் 150 ல இருந்து 500. ஓகே சார். ஸ்டார்டிங் 100 ரூபீஸ்ல இருந்து இருக்கு. ஸ்டார்டிங் 100 ரூபீஸ்ல இருந்து 500 வரைக்கும் இருக்கு. ஓகே. இது டிசைன்ஸ் பாருங்க. வேற வேற டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே இருக்கு. ஜஸ்ட் இந்த வீடியோல சாம்பிள்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட் கவர் உங்களுக்கு காட்டன் பேஸில் வருது. லைக் இது எல்லாமே டிசைன்ஸ் கலர்ஸ் வேறு வேறு மாதிரி இருக்குது. ஜஸ்ட் இந்த வீடியோவில் சாம்பிள்ஸ் எல்லாமே பார்க்கலாம். உங்களுக்கு 100 ரூபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. எக்ஸாக்ட் ப்ரைஸ் நான் சொல்லலை. ஸ்டார்டிங் 250லேருந்து 250லேருந்து 1500 வரைக்கும் இருக்குது. குயின் சைஸு கிங் சைஸு 1000 ரேஞ்ச் ஜாஸ்தி இருக்குது. ஓகே. 5000 இருக்குது. இதெல்லாம் குயின் சைஸு. ஓகே. பில்லோ கவர் வருதா? பில்லோ கவர் 2 பில்லோ கவர். ஓகே. ஒரு பெட்ஷீட் 2 பில்லோ கவர். ஓகே. காட்டன் டைப்பா சார் இது? காட்டன் டைப். காட்டன். இதில் வேறு வேறு மெட்டீரியல் கூட கிடைக்குது. 2 பில்லோ கவர் அண்ட் ஒரு பெட்ஷீட். ஸ்டார்டிங் டபுள் 250 ரூபீஸ். டபுள் பெட்ஷீட்டா? இப்போ எம்ஆர்பி ப்ரைஸ் இருந்தால் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வருமா? எம்ஆர்பி இருக்குல்ல இதில் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வருமா? இங்கே போட்டுக்காங்க. இது ப்ரைஸ் ஹோல்சேல் ரேட். ஓகே. ஒன்றில் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ப்ரைஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸ் வரும். 3 பீஸ் செட்டு 2 பில்லோ கவர் ஒரு பெட்ஷீட் வருது. ஓகே. டிசைன்ஸு பேட்டர்ன்ஸு மெட்டீரியல்ஸ் எல்லாமே வேறு வேறு மாதிரி இருக்குது. ஸ்டார்டிங் 450லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. 3000 அந்த ரேஞ்ச் 4000 அந்த ரேஞ்ச் வரும். 450லேருந்து குவாலிட்டி அண்ட் டிசைன்ஸ் மேலே ಬ್ರಾಂಡೆಡ್ ಐಟಮ್ಸ್. ಬಾಕ್ಸ್ ಪ್ಯಾಕಿಂಗ್ ಬರುತ್ತೆ. ಓಕೆ. ಎಲ್ಲ ತಗೋತಾರಲ್ಲ ಈ ಥರ ಬರುತ್ತೆ ಬಾಕ್ಸ್ ಪ್ಯಾಕಿಂಗ್. ஓகே. இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பாருங்க ஃப்ளவர் டைப்பில் இருக்குது. மெட்டீரியல் சார்? மெட்டீரியல் காட்டன். ஓகே. டிஃப்ரெண்ட் மெட்டீரியலில் இருக்குது பாருங்கள். டிசைன்ஸு பேட்டர்ன்ஸு எல்லாமே வேறு வேறு மாதிரி இருக்குது. கிங் சைஸா? எல்லாம் கிங் சைஸ் டபுள் பெட். நைஸ். டவல் ஐட்டமா? எல்லாம் டவல். ஸ்டார்டிங் 35 ரூபாயிலேருந்து 200 ரூபாய் வரைக்கும் இருக்குது காட்டன். 35 ரூபாயிலேருந்து இருக்குது. 35 ரூபாயிலேருந்து நார்மல் ப்ரைஸ்லேருந்து ஹெவி ரேஞ்ச் வரைக்குமே வச்சுருக்கீங்க. எல்லாம் வேறு ஃபேன்சி டைப்பும் இருக்குது. ஒரு டவல் ஓப்பன் பண்ணுங்கள். லென்த்து பெரிய லென்த்தாக தான் வருது பாருங்கள். லென்த்து வாவ் சூப்பராக இருக்கு பாருங்கள். குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே வேறு வேறு மாதிரி இருக்குது இல்லைங்களா? இதில் கலர்ஸு. சார் இப்போ கொரியர்னா சிங்கிள் பீஸ் கொரியர் அவைலபிளா? சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு கொரியர் பண்ணுறாங்க. ஸோ வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஃபேன்சி டவல்லாம் இருக்குது. சைஸஸ் வந்து வேறு வேறு சைஸஸில் இருக்குங்களா? 30 ஸ்டாண்டர்ட் சைஸ். ஓகே. 500 ரூபாய் ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. 35 ரூபீஸ்லேருந்து 500 ரேஞ்ச் வரைக்குமே இருக்குது. வெரைட்டிஸ் வேறு வேறு மாதிரி இருக்குது. டைரெக்டாக ஷாப் வந்து விசிட் பண்ணால் தெரியும். வெரைட்டிஸ் அவ்வளோ வச்சுருக்காங்க. டவலில் பார்த்திங்கன்னா எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள்.
ஷாப் வந்து விசிட் பண்ணால் உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே டவல்ஸ் தான். டிசைன்ஸு, கலர்ஸு, பேட்டர்ன்ஸ் எல்லாமே வேறு வேறு மாதிரி இருக்குது. ஜஸ்ட் சாம்பிள்ஸ் மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எது வேணாலும் வீடியோ கால் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். 150லேருந்து 1500 3000 அந்த மாதிரி கஸ்டமைஸ் எல்லாம் பண்ணி தராங்க. ஓகே. இங்கே பண்ணி ஸ்க்ரீனில் பாருங்கள், ஃபேன்சி ஸ்க்ரீனும் வச்சுருக்காங்க. நார்மல் ப்ரைஸ் 150 ருபீஸ்லேருந்தே வச்சுருக்காங்க ஸ்டார்டிங் ப்ரைஸு. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸு. உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வேணும்னு நீங்கள் சொன்னால் கூட அவங்களே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இது லென்த் எவ்வளோ வரும் சார்? இது வந்து 7 ஃபீட் டோருது. டோருது 4x7 ಬರುತ್ತೆ ಡೋರ್ದು. ವಿಂಡೋದು 4x5 ಬರುತ್ತೆ. விண்டோது இருக்குது. ஓகே. இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள்ஸ்க்கு உங்களுக்கு டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்ஸு. இதெல்லாமே இது பாருங்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸு. 7 ஃபீட் இருக்குது. இது சேம் விண்டோவும் இருக்குது. ஓகே. சேம் கலரில் விண்டோ கூட கிடைக்குது. இந்த மாதிரி செட் வைஸ் கூட எடுத்துக்கலாம் இல்லை சார்? செட் வைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். டோர் இது, விண்டோ இது ரெண்டும் சேர்த்து எடுக்கலாம். சேமே கேக்குறாங்க. ஒரு சில பேர் வந்து கான்ட்ராஸ்டா வேற கேக்குறாங்க. ஓகே. அது சேம் இருக்கு. இது பாத்தீங்கன்னா விண்டோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சிங்கிள் கூட எடுத்துக்கலாம். டோர் இது வேற மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஸோ இல்லை சேம் கலர் வேணும்னா கூட சேம் கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், யூனிக்காக இருக்குது. டிசைன்ஸு சூப்பராக இருக்குது. குவாலிட்டி செம்மையாக இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி காட்டன்ஸு. விண்டோது இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விண்டோது விண்டோ சைஸு, டோர் சைஸு. டிசைன்ஸு, பேட்டர்ன்ஸு, வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. ஜஸ்ட் வீடியோவில் சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஸ்டார்டிங் 150 ருபீஸா? 150லேருந்து 3000 அந்த மாதிரி அந்த ரேஞ்சு. கஸ்டமைஸ்லாம் பண்ணால் ஜாஸ்தி வரும். மீட்டர் அது வரும். இருக்கும். டோர் வந்து 180 வரும். 180 ருபீஸ். ஸோ 150, 180. ஃபேன்சி லைக் டிஜிட்டல் பிரிண்டில் வந்திருக்கு. ஃபேன்சி டைப்பு பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்ட்டு. சேம் வேணும்னா கூட நீங்கள் ஸ்க்ரீன் மேலே இருக்க நம்பருக்கு சேம் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோ செட் வேணுமாலும் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் டிஜிட்டல் அல்வா சார்? டிஜிட்டல் பிரிண்ட். இந்த கலர்ஸ் இருக்குது. சாம்பிள் மட்டும் போட்டு இருக்குங்க. ஓகே. இந்த கலர்ஸ் இருக்குது. ஸோ கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ 4-5 கலர் வரும். 4-5 கலர் வரும். ஒரு டிசைனில் 4 கலர் 5 கலர். விண்டோது வருது, டோர்து வருது. விண்டோது டோர் ரெண்டு இருக்குது. ரெண்டு. விண்டோதுனா 150, டோர்னா 180. எப்படி சொல்றது? ஸ்டார்டிங் பிரைஸ் டிஃபரெண்ட் வரும். ஓகே. கம்மி இதெல்லாம் ஒரு 50 rupees டிஃபரெண்ட் வரும். ஜாஸ்தி இதெல்லாம் 100. இதெல்லாம் கொஞ்சம் ஃபேன்சி டைப்பு. ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. இது செல்ஃப் கலர், ஃபுல் பிளைன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி டைப்பில் டிஜிட்டல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரைஸ் எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. அண்ட் எக்ஸாக்ட் ப்ரைஸ் நம்ம சொல்லலை. ஸோ ஷாப் வச்சுருக்கவங்களும் கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை ஓன் யூஸ்க்கு வேணுன்னா கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இதெல்லாம் செல்ஃபு கொஞ்சம் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் கலரு. இது ஒரு கிரே கலரா சார்? கிரே கலர். கிரே ஆஷ் கலர் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிசைன்ஸ், கலர்ஸ் நைஸ். இதுவுமே சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் பேஸில் இருக்குது. ஃப்ளவர் பேஸில் அழகாக இருக்குது. குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொன்னால் தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப அழகாக குவாலிட்டி சூப்பராக இருக்குது. டிஷ்யூ டைப் அதெல்லாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி 2 in 1 இருக்கு. சார் டிஷ்யூ டைப்லலாம் எவ்வளோ ப்ரைஸ் சார் ஸ்டார்டிங்? அது 200 250 அந்த மாதிரி. அதெல்லாம் டிஷ்யூ இருக்கு. இந்த மாதிரி லைட் வெயிட் ஆர்கஞ்சா மெட்டீரியலா இது? இது வந்து ஆர்கஞ்சா மெட்டீரியலில் வருது உங்களுக்கு? இல்லை, இது வந்து ரெனின் அண்ட் ஆர்கஞ்சா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்கில் வருது. ஸோ இதெல்லாம் பாருங்கள் டிஷ்யூ டைப்பில் அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம சாம்பிள்ஸ் தான் பார்க்குறோம். இது டிஜிட்டல்லே கொஞ்சம் ஃபேன்சி டைப்பில் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி டைப். 2 கலர் வரும். மேலே ஒரு கலர், ஒரு ஷேடு, கீழே ஒரு ஷேடில் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இது பாருங்கள் ஒரு கோல்டு கலரில் ரொம்ப யூனிக்காக இருக்குது பாருங்கள். கர்ட்டன்ஸில் இந்த மாதிரி ஃபேன்சி கர்ட்டன்ஸ்லாம் நிறையா இருக்குது.
இந்த வீடியோவில் எக்ஸாக்ட் ப்ரைஸ் நான் சொல்லலை, அப்ராக்சிமேட் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கோம். ஸோ எக்ஸாக்ட் ப்ரைஸ் வேணும்னா ஸ்க்ரீன் மேலே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். 5 கலர்ஸ் வரும். 5 கலர்ஸ், 4-5 கலர்ஸ், 4 to 5 கலர்ஸ் அவைலபிள். நைஸ், ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. 9 feet. ஓகே. என்ன மெட்டீரியல் சார் இது? இதெல்லாம் என்ன கஸ்டமைஸ் வேணாலும் இந்த மாதிரி பண்ணி தருவாங்க. நல்லா ஓகே. ஏன்னா ரிங் டைப் பண்ணாலும் ரிங் டைப் பண்ணி இருக்கோம். ரெடி வந்து ரிங் டைப் நம்மகிட்ட, கஸ்டமைஸ்னால் இந்த மாதிரி பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி பண்ணி தருவாங்க. ரொம்ப யூனிக்காக இருக்கு பாருங்கள். கலர்ஸ் கூட பாருங்கள், லைக் சேம் ஒரே மாதிரி கலர் இல்லாத கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இங்கிலீஷ் கலரில் இருக்குது. பேட்டர்ன்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்கள். 9 feet லென்த்து. ஸோ இதில் விண்டோ டோர் ரெண்டுமே வருது இல்லை சார்? ஓகே. இதில் வந்து 3x5, 2x5, 4x6, 5x7, 6x9 சைஸஸ் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகே, எல்லா சைஸ் இருக்குது இதில். ரொம்ப ஸ்மூத்தாக லைக் ஆர்டிஃபிஷியல் அந்த ரேபிட் அந்த மாதிரி டைப்பில் இருக்குது. ஸோ இதுலேயுமே வேறு வேறு டிசைன்ஸ், பேட்டர்ன்ஸ் இருக்குது. சைஸ் கூட பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி சைஸ் டிஸ்பிளே வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஷாப்க்கு வந்தாவே போதும், உங்களுக்கு தேவையான எல்லாமே எடுத்துக்கலாம். ஸோ வெரைட்டிஸ் என்னென்ன இருக்குது சார் இங்கே? பெட்ஷீட், பிளாங்கெட், டவல், நாப்கின், ஓகே, சோஃபா, இதெல்லாம் வரும்பாங்க. சோஃபா ரோல்லாம். ஓகே. சோஃபா கவரு, பெட் கவரு, பெட்ஷீட்டு, கார்பெட்டு, டவல்லு, அதுக்கப்புறம் கூல் டவல்லாம், குயில்ட்டு, தோத்தீஸ் இருக்குது, பில்லோ இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த ஒரு ஷாப்க்கு வந்தாவே உங்களுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ எவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபேப்ரிக்கு. ஓகே ஓகே. இதில் சைஸஸ் வேறு வேறு இருக்குங்களா? சைஸஸ் வேறு. ஓகே. 22-48, 36-72. கலர்ஸு, டிசைன்ஸ் எல்லாமே வேறு வேறு மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு ஷாப்க்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னாலும் கிடைக்கும். இது பாருங்கள், இதிலே கலர்ஸ், டிசைன்ஸு எல்லாமே வேறு வேறு மாதிரி இருக்குது. இது என்ன ப்ரைஸில் இருந்துருக்கு? ப்ரைஸ் என்னென்ன இருந்துருக்கு இந்த இது? இதா ஸ்டார்டிங் 80 80 rupeesலேருந்து இருக்குது. டெரிக்டல் 80 இது 180 180 rupees. மைக்கோ ஃபேப்ரிக்கா? ஓகே. இதில் சைஸஸ் வேறு வேறு மாதிரி இருக்குங்களா? சைஸஸ் வேறு வேறு. ஓகே. சோஃபா இதெல்லாம் ஜிப் கவர் கேட்குறாங்களா? ஜிப் கவர் இருக்குது. பிளாங்கெட்டோ. ஓகே. கலர்ஸ் பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள் கலர்ஸ். பிளாங்கெட்ஸ்லாம் என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குது சார்? ஸ்டார்டிங் 350, 450. 350, 450. ஓகே. அது 1500 இருக்குது. பிளாங்கெட்லாம் இருக்குது பாருங்கள். அது சாம்பிள் எல்லாம். ஸோ பிராண்டடும் இருக்குல்ல சார்? பிராண்டட் இருக்குது. மல்டி கலர் இருக்குது பாருங்கள். ஓகே. இது பெட்ஷீட்டு, குயின் சைஸ். சைஸஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஷாப்க்கு வரவங்க நிறைய பேர் வராங்கல்ல சார்? நிறைய பேர் வராங்க. என்ன எல்லா ஸ்டேட்டுக்கும் கொரியர் பண்ணுறீங்களா? எல்லா ஸ்டேட்டுக்கும் கொரியர், புக்கிங் எல்லாம் பண்ணுறோம். டிரான்ஸ்போர்ட்டில் கூட போடுறீங்க. ஸோ இதெல்லாம் என்ன சார்? இதெல்லாம் பெட்ஷீட், சிங்கிள் பெட்ஷீட்டு. ஓகே. கீழே இப்போ காமிச்சிங்களா, அதிலே கொஞ்சம் வெரைட்டிஸா? அதே வெரைட்டிஸ். ஓகே. இது கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்கள். சிங்கிளா? சிங்கிள் பெட்ஷீட். ஓகே. இது பாருங்கள், பெட்ஷீட்டு, சிங்கிள் பெட்ஷீட் இருக்குது. இது பெட்ஷீட் என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்குது சார்? 150 rupeesா? 150 500 ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது சிங்கிள். ஓகே. இது லேடிஸ்ட் ஹேர் ஆப் மைக்கோ ஃபைபர். ஓகே. எவ்வளோ பீஸ்னாலும் இருக்கு. இது மேலே கித்து டோரு, கீழே கித்து விண்டோ, மேட்சிங்கில் இருக்கு. மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே கலரில் சில பேர் வந்து விண்டோ கேட்காங்க, டோரும் கேட்காங்க. ஒரு சில பேர் வந்து கான்ட்ராஸ்டாக வேறு வேறு வேணும். வீடியோ கால்லாம் எப்படி சார்? ஃப்ரீ டைம் எல்லாம் இருக்குங்களா? வீடியோ கால் இருக்கு, ஃப்ரீ தான் இருக்கு. ஃப்ரீ இருக்க டைமில் பண்ணுறீங்க. இங்கே பாருங்கள், நிறைய பேக் பண்ணி அனுப்புவாங்க. வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஸோ கஸ்டமர்ஸ் அட்டன் பண்ணுவாங்க, மீதி ஃப்ரீ டைமில் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. பிளாங்கெட் கஸ்டமர்ஸ் ஆர்டரா? ஓகே. மைக்ரோ ஃபைபர் இது பாருங்கள், கஸ்டமர்ஸ் ஆர்டர் இருக்குது. இந்த மாதிரி பேக் பண்ணி டிரான்ஸ்போர்ட்டில் போட்டுருவாங்க. எந்த ஊர் சார்? கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு. இது பிளாங்கெட்டா? பிளாங்கெட். லைட் வெயிட்டு, சாஃப்ட் மெட்டீரியலில், நைஸ். இதில் கலர்ஸ், டிசைன்ஸ் இதெல்லாம் என்ன ப்ரைஸில் இருந்துருக்கும் சார்? லைட் வெயிட் 350லேருந்தே இருக்குது. ஓகே, எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தானே கொடுக்குறீங்க, இல்லை ரீட்டைலுக்கு வேறு ப்ரைஸ் இருக்கா? ஹோல்சேல் ப்ரைஸ் தான். சிங்கிள் பீஸ் வாங்கினா கூட உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறாங்க. ஸோ இதிலே பாருங்கள், கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே வேறு வேறு மாதிரி இருக்குது. உங்கள்கிட்ட அவைலபிளா? ஓகே. பிளாங்கெட்டா இதெல்லாம்? ஓகே. பீச்சுக்கெலாம் திருப்புறாங்களா? குயிட்டெல்லாம் கேட்காங்களா? குயிட் இருக்குது, அதுக்கு மேட்சாக பெட்ஷீட் ஒயிட் இருக்குது கலரு. ஓகே. ஸோ இது எல்லாமே அதுதான். இது வந்து ரெகுலரு. இது வந்து பீச்சுக்கெலாம் ஆர்டர் கொடுத்து வாங்குறாங்களா, ஒயிட் வேணும் நம்மளுக்கு, அதே மாதிரியா ஹோட்டலுக்கு சப்ளை. இதெல்லாம் பிளாங்கெட்ஸ் நார்மல் டைப்பு. இதுலேயும் சைஸஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குல்ல? இது வந்து சிங்கிள் டபுள் ரெண்டு இருக்குது. இது என்ன சார்? இது கார்பெட். ஓகே. எல்லா பிராண்டும் இருக்குது. எல்லா பிராண்டும் இருக்குங்களா? ஓகே. ஸோ இந்த மாதிரி ராம்ராஜ் இதெல்லாம் வச்சுருக்கீங்களா சார்? தோத்தி ஐட்டம். ஓகே. ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வரும் சார்? இது எம்ஆர்பி லாய்த்தல, அதில் 5% டிஸ்கவுண்ட் இருக்கும். எம்ஆர்பி மேலே டிஸ்கவுண்ட் இருக்குது. ஓகே. இதெல்லாமே பெட்ஷீட்டா? இதெல்லாம் பெட்ஷீட் டபுள். சிங்கிள் இருக்குது, டபுள் இருக்குது. டபுள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாப் பண்ணி காமிச்சது சிங்கிள், இது டபுள். இதெல்லாம் சிங்கிள் பெட்ஷீட் ஒரு பில்லோ. ஓகே. ஓகே. இல்லை கோயிலுக்கு போகிறாங்களா? இது தோத்தி இருக்கு, சல்யாவும் இருக்கு, துண்டு. ஓகே. இது துண்டா? காட்டன் டைப்பா? எல்லாம் காட்டன். ஓகே. எல்லோ, ஆரஞ்சு, ரெட்டு எல்லா கலர்ஸும் இருக்குது. ஸோ இதில் குவான்டிட்டி எவ்வளோ வேணுனாலும் கிடைக்குமா சார்? மினிமம் 5 பீஸ் பேக்கெட் இல்லை 5 பீஸ் எடுக்கணும். ஓகே. ஸோ இப்போ ஷாப்க்கு வேணுங்கிறவங்களுக்கு நிறைய குவான்டிட்டி வேணும்னாலும் கிடைக்கும். இதில் ಟೇಬಲ್ ಕವರಾ? ಪ್ಲೇಸ್ ಮ್ಯಾಟ್ಸ್ ಇದೆ, ಈ ಥರ ಜೂಟ್ ಇದೆ, ಇದು ಟೇಬಲ್ ರನ್ನರ್ ಇದೆ. ಓಕೆ. ಇದು ರನ್ನರ್ಸ್. ಬಾತ್ರೂಬ್ಸ್ ಇದೆ, ಬಾತ್ರೂಬ್ಸ್. ಬೆಡ್ಸ್ಪ್ರೆಡ್ ಇದೆ, ನ್ಯೂ ಹೋಮ್ ಬೆಡ್ಸ್ಪ್ರೆಡ್ಸ್ ಇದೆ. ಹೊಸ ಮನೆಗೆ ಹೊಸ ಮನೆಗೆ ಬೆಡ್ಸ್ಪ್ರೆಡ್ಸ್, ಫರ್ನಿಶಿಂಗ್ಸ್ ಇದೆ. ಹೊಸ ಮನೆಗೆ ಕಾರ್ಪೆಟ್ಸ್ ಎಲ್ಲ ಇದೆ. ಓಕೆ. ಟ್ರ್ಯಾಕು, ರಾಡು ಇದೆಲ್ಲ ಇದೆ. ಓಕೆ. ಎಲ್ಲ ಕಸ್ಟಮೈಸ್ ಮಾಡೋದು, ಟೋಟಲ್ ಸ್ಪೆಸಿಫಿಕೇಶನ್. ರೋಮನ್ ಬ್ಲೈಂಡ್ ಇದೆ. ஓகே. இதெல்லாம் ப்ரைஸஸ் ஸ்டார்டிங் என்ன வரும் சார் இந்த டைப்பில்? ಇದೆಲ್ಲ இந்த ಎಲ್ಲ ಪ್ರೈಸಸ್ உங்களுக்கு 100 ರೂಪೀಸಿಂದ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ வரும் per square feet rate. ஸ்கொயர் ஃபீட் மேலே.